வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து டிப்ஸ் ஃப்ராங்கிலேருந்து நம்ம வந்து பட்டர் சிக்கன் ஃப்ராங்கி அண்ட் தவா பன்னீர் ஃப்ராங்கி வாங்குங்க. இந்த ஜொமேட்டோக்கார சும்மா இல்லாமல் அந்த தலைவரே ஆஃபர் இருக்குது, வாங்கிக்கோங்க நிறைய ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். சரி வாங்கி இப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தோம். இதில் வந்து பட்டர் சிக்கன் ஃப்ராங்கியில் வந்து பட்டரும் இல்லை, சிக்கனும் வந்து ரொம்ப ஒரு 1-2 பீசஸ் தான் இருந்துச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள். அது ரொம்ப உள்ள ஒன்றுமே இல்லை, ஆனியன்ஸ் தான் இருந்துச்சு. பட் ஆனால் தவா பன்னீர் ஃப்ராங்கி வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் அது உள்ளே இருக்க அந்த ஸ்டஃப் வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி அதோட பிளேட்டர் நம்ம அந்த ஃப்ராங்கியோட பிளேட்டர் கொடுப்பாங்க இல்லைங்களா, அது வந்து நம்ம ஊரில் இருக்க பரோட்டா மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஆடாக இருந்துச்சு, சாஃப்டாகவும் இல்லை. தவா பன்னீர் ஃப்ராங்கி வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அது நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் பட்டர் சிக்கன் ஃப்ராங்கி ஒர்க் இல்லைங்க. இதோட வந்து ரேட் வந்து 120 rupees சொல்கிறாங்க. பட் அந்தளவுக்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வேணால் ஒன் டைம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணிப்பாங்க. இதோட படப்படங்கள் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.